ப்ராப்பர்ட்டி மேனேஜர்ஸ் பீக் டைம்ல உங்க கேட் அண்ட் பார்க்கிங்ல டிராபிக் ஜாம் ஆகுதா? நீங்க அபார்ட்மெண்ட்ஸ், மால்ஸ், டெக் பார்க்ஸ் அப்படின்னு என்ன இண்டஸ்ட்ரி வேணா earn பண்ணலாம். ஆனா கஸ்டமர்ஸோட என்ட்ரி அண்ட் எக்ஸிட்ட பீக் ஹவர்ஸ்லயும் ரொம்ப ஸ்மூதா வச்சுக்க நீங்க இன்னும் மேனுவலா ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களா? பூம் பேரியர்ஸ் உங்க ப்ராப்ளம் 24/7 சால்வ் பண்ணும். இந்த பூம் பேரியர்ஸ் வெஹிக்கிள்ஸோட இன் அண்ட் அவுட் என்ட்ரிஸோட வெஹிக்கிள் பார்க்கிங் டைமையும் கால்குலேட் பண்ணும். இதோட உங்களுக்கு டிக்கெட் வெண்டிங் மிஷினுமே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த எல்லா டீடைல்ஸுமே உங்களுக்கு 1B பார்க்கிங் சாஃப்ட்வேர்லயே வந்துடும். நீங்க 1B பூம் பேரியர்ஸ் இன்ஸ்டால் பண்ணீங்கன்னா, நீங்க 1B AMC பிளானை சூஸ் பண்ணீங்கன்னா 1B உங்களுக்கு பூம் பேரியர்ஸ் இன்ஸ்டால் பண்ணி அதை கம்ப்ளீட்டா நாங்களே மெயின்டைனும் பண்ணிப்போம். எங்களுக்கு இதுல 10 years ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. நாங்க இது வரைக்கும் 100+ பிளேசஸ்ல பூம் பேரியர்ஸ் இன்ஸ்டால் பண்ணிருக்கோம். 1B ஹெட் ஆஃபீஸ் கோயம்புத்தூர்ல இருக்கு. நாங்க ஆல் ஓவர் தமிழ்நாடு சர்வீஸ் ப்ரொவைட் பண்றோம். 1B நீங்க கான்டாக்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரியுற நம்பர்ல கான்டாக்ட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்க.